வணக்கம் நேர்களே, கார்டியா அட்வான்ஸ் ஃபில்டர்ட் கிரவுண்ட் ஆயில் வழங்கும் சுவையும் ஆரோக்கியம் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. போகிறது ஒரு சூப்பரான ஒரு வெயிட் லாஸ் சலாடுங்க. இது வந்து சலாட்னா நம்மளுக்கு பொதுவாகவே சலாடுனா வெஜிடபிள்ஸாக இருக்கும், இல்லைனா ஃப்ரூட் சலாட் அப்படின்ட்டு நம்ம காரசாரமாக ஏதாவது கறக்கு முறுக்குன்னு சாப்பிடணுன்னு நினைக்கும் போது ஒரு ஃப்ரூட் சலாடு இல்லைனா ஒரு வெஜிடபிள் சலாட்னா அது நிஜமாகவே அது கொஞ்சம் சஸ்டெயினபிளாக இல்லாமல் இருக்கும். இன்றைக்கி ஒரு நாள் சாப்பிட்டு முடிச்சிடலாம் அதை. பட் ஆனால் ஒரு சஸ்டெயினபிள் ஒரு ஜேர்னிக்கு வந்து வேணும் அப்படின்னாக்க வந்து இந்த மாதிரி வந்து ஒரு மிக்ஸ் அண்ட் மேட்சாக நான் ரொம்ப டேஸ்டியாக ஒன்று பண்ணியிருக்கேன் நான். ஸோ அந்த ரெசிபி நான் உங்களோட இப்போ ஷேர் பண்ணுறேன். இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு நோட் பண்ணிக்கோங்க. வெள்ளரிக்காய், கேரட், முள்ளங்கி, லெமன், ஊற வச்ச வெந்தயம், வேர்க்கடலை, மாதுளை, முளைப்பயிறு, ஆப்பிள், வேக வச்ச சனா, மாங்காய், புதினா. ஸோ இப்போ இந்த பவுலில் பார்த்திங்கனாக்க நம்ம வந்து வெள்ளரிக்காய் இருக்குது, முள்ளங்கி இருக்குது, கேரட் இருக்குது. ஓகே, ஸோ இதை வந்து இதையும் இந்த சலாட்னால் டெஃபினட்டாக இது சலாடு காய்கறி இது தான். பட் இருந்தாலும் இது மட்டும் அப்படின்னு இல்லாமல் ஸோ இதை அப்படியே நம்ம சாப் பண்ணி எடுத்துடலாம். கேரட் எல்லாமே தோலியை சூப்பராக சீவி வச்சுருக்கோங்க. கொஞ்சம் சலாட்லலாம் கொஞ்சம் ஒல்லி ஒல்லியாக போட்டாலே வந்து ஈஸி டு மஞ்ச் அண்ட் சூவாக இருக்கும். ஓகே ஓகே நெக்ஸ்ட் வந்து பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய், புதினா வந்து நல்லா அப்படியே கசக்கிட்டு அப்படியே அந்த ஜூஸ் வர மாதிரி கிள்ளி போட்டுருங்க. ஸோ வாசனை அப்படியே சூப்பராக வரணும் நம்மளுக்கு. அதுக்கப்புறம் பாதி நான் எடுத்துருக்கேன். பட் உங்களுக்கு ஃபுல் வேணும்னா நீங்கள் தாராளமாக ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. இப்போ இன்னும் 2 இன்க்ரீடியண்ட் ஆட் பண்ண போகிறோம். நம்மளோட ஃபேவரட் கார்டியா அட்வான்ஸ் ஃபில்டர்ட் கிரவுண்ட் ஆயில் வச்சு கொஞ்சம் இந்த ரெசிபிக்கு இன்னும் கொஞ்சம் லைஃப் கொடுக்கறதுக்கு, இந்த சலாடுக்கு இன்னும் கொஞ்சம் லைஃப் கொடுக்கறதுக்கு வேர்க்கடலை ப்ளெயினாக போடாமல் வேக வைக்காமல் அதை கொஞ்சம் இந்த ஆயிலில் வச்சு நல்லா கொஞ்சம் மொறுன்னு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஈவன் நீங்கள் வந்து இதில் நட்ஸு கூட ஆட் பண்ணலாங்க. கொஞ்சோண்டு நம்ம டெய்லி வந்து 4 பாதாம் சாப்பிட்ணும் அப்படிலாம் இருக்குது. அதே இது வந்து நம்ம இதுலேருந்து கொஞ்சத்தை தாளிப்பு மாதிரி கொஞ்சம் எடுத்து லேசாக போட்டுக்கலாம், தப்பே கிடையாது அதில். ஓகே, இது இப்போ நல்லா இதுவாகட்டும். நெக்ஸ்ட்டு இன்னும் நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குது. ஆப்பிள், அதுக்கப்புறம் மாதுளை, ஊற வச்ச வெந்தயங்க. இப்போது என்னோடய மியூஸ் வந்து இப்போ கரண்ட்டாக ஸோ இப்போ வந்து இந்த வேர்க்கடலை வந்து அதுக்குள்ளே ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து இந்த ஸ்ப்ரவுட்ஸ் ஆட் பண்ணிடுறோம்.
ஓகே. ஸோ இது வந்து இந்த சூட்லேயே இருக்கட்டும். அது நம்ம இப்போதைக்கு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுறோம் நம்ம. இப்போது ஆக்சுவலாக எனக்கு இப்போ இந்த ஊற வச்ச வெந்தயம்ங்கிறது வந்து ஒரு அப்படியே ஒரு க்ரேஸ் மாதிரி ஆகிட்டுருக்கு. ஏன்னா அது வந்து கட் ஃப்ரெண்ட்லி ஒன்று. கட் ஃப்ரெண்ட்லினா வயிறு, இன்டெஸ்டைன் பயோம், இன்டெஸ்டைனில் இருக்கிற பாக்டீரியா, இது எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியான ஒரு இது வந்து ஓவர் நைட் இல்லைங்க, பல நாள் 2-3 நாள் ஊற வச்ச வெந்தயத்தை நான் மீன் பண்ணுறேன் நான். ஒரு நாள் ஊற வச்சுருங்க வெளியில் கவுண்டர் டாப்பில், அதை எடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு 2-3 நாள் 1 வாரம் வரைக்கும் அதை யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ இது வந்து இந்த இது ஊற வச்ச வெந்தயம், அப்புறம் மாங்காய், நம்ம ஊரில் கிடைக்கிற மாங்காய் வந்து இந்த மாதிரி நீளமாக வெட்டி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சன்னா, அதுக்கப்புறம் நல்லா கலக்கணும் அதை. இது வந்து நம்பினா நம்புங்க, இந்த ஃப்ரூட் அண்ட் வெஜ்ஜி சாலட் டுகெதர் வந்து ரொம்ப திருப்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கே இது சாப்பிட்லாம், ரொம்ப அருமையாக இருக்குங்க இது. ஸோ இதை எல்லாம் வந்து யூனிஃபார்ம் ஆக்கிறதுக்கு இப்போது அண்ட் தென் கொஞ்சம் இதை கூல் டவுன் ஆகிறதுக்கு தான் இதை வச்சுருக்கேன். இதை லாஸ்ட்டில் நம்ம இதை ஆட் பண்ணலாம். லெமன், லெமன் இங்கே எடுத்திருக்கேன். ஓகே, வேறு என்ன இன்க்ரீடியன்ட்? உப்பு நம்ம ஆட் பண்ணணும். ஓகே, தென் இந்த இன்க்ரீடியண்ட்டை ஆட் பண்ணிடலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து ஏங்க கடலை எண்ணெய் போட்டிங்க அப்படின்னு நீங்களாம் கேட்பீங்க. இப்போது இட்டாலியன் கியூசீனில் பார்த்தீங்கன்னாக்கா ட்ரிசில் ஆஃப் ஆலிவ் ஆயில் அப்படின்னு எல்லா சாலடு, அப்புறம் இந்த மாவு, இந்த ஹமஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த சனாவை அரைச்ச இது, எக் பிளான்ட், கத்திரிக்காய், பெரிய கத்திரிக்காய் கொத்து, இதிலலாம் வந்து தாராளமாக அவங்க ஆலிவ் ஆயில் அப்படியே ஆட் பண்ணிடுவாங்க. ஓகே, இப்போது டயட்டிங்லேயுமே இன்னொன்று என்ன ஒரு கான்செப்ட் ஓடிட்டுருக்குன்னா, இந்த மாதிரி நம்ம ஊரில் என்ன கிடைக்கிறதோ அதை நம்ம சாப்பிட்ணும். ஆலிவ் ஆயில் சாப்பிட்றது தப்பு இல்லைங்க, பட் நம்ம வந்து இந்த ஊரில் பிறந்ததுக்கு வந்து நம்ம ஊர் ப்ராடக்ட்ஸை நம்ம சாப்பிட்ணும். அதுதான் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அப்படின்ட்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ ஆலிவ் ஆயில் சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லலை, பட் நம்ம ஊர் ப்ராடக்ட்ஸும் நம்ம சாப்பிட்ணும். ஏன்னா நம்ம வந்து ஜியோகிராஃபிக்கலி இந்த இடத்துல பிறந்து வளர்ந்தனால நம்மளுக்கு சின்ன வயசுலேருந்து இந்த உணவுகள் தான் நம்மளோட சிஸ்டமுக்கு அறிமுகமானது. ஸோ அதனால் வந்து இதையும் வந்து நம்ம சாப்பிட்ணும். ஓகே, ஸோ அண்ட் தென் இன்னும் ஒன்று நம்ம ஆட் பண்ண வேண்டியிருக்கு, கொத்தமல்லி. ஸோ கொத்தமல்லிலையும் வந்து இந்த காம்பு போர்ஷன் இதெல்லாம் வந்து வேஸ்ட்டே பண்ணாமல் பொடியாக நறுக்கிக்கோங்க. கொத்தமல்லியெல்லாம் அரைக்கும்போது லெமன் ஜூஸ் பிழிஞ்சு அரைச்சி பாருங்கள், நீங்கள் ஷாக் ஆகிற அளவுக்கு கலர் அப்படியே ரீட்டைன் ஆகும். ஓகே, ஸோ இந்த ஆயிலுக்கு ஆயில் ஆச்சு, உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு டேஸ்ட் ஆச்சு. ஸோ ஒரு சூப்பரான சலாட் உங்களுக்கு ரெடி. கொஞ்சம் ஸ்வீட் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இதில் வந்து ஸ்வீட் இருக்குது. இதில் போமோகிரானட்டில் இருக்குது, ஆப்பிளில் இருக்குது, எல்லாத்துலேயுமே. இது ரொம்ப ஒரு அருமையான ரொம்ப நியூட்ரிஷியஸ் மட்டும் இல்லை, அருமையான ஒரு சலாட் இது. ஸோ அதனால் கட்டாயம் செஞ்சு பாருங்கள், அண்ட் ஐம் ஷூர் யூ வில் ரியலி லவ் இட். சூப்பருங்க. இந்த பச்சை மிளகா, வறுத்த கடலை, அப்புறம் மாங்காய், தென் இந்த ஸ்வீட் ஃப்ளேவர்ஸ் அப்படி அப்படியே வந்துடுது.
ஸோ உண்மையிலே இட்ஸ் டூ அமேசிங் அண்ட் எக்ஸாட்டிக்காக இருக்குது. கட்டாயம் செஞ்சு பாருங்கள். ப்ரோட்டீனுக்கு நான் அஃப்கோர்ஸ் நான் சனா ஆட் பண்ணிக்கேன். ஒரே ஒரு வேரியேஷன் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து சனா வேணான்னா பன்னீரை கூட குட்டி குட்டியாக வெட்டிட்டு வறுத்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். டெஃபினெட்லி கிவ் இட் அ ட்ரை. சமையல் பண்ணும் அப்படி என்றைக்காவது நாள் நிஜமாக டயர்டாக இருக்கும்போது இந்த மாதிரி பண்ணிங்கனாக்க நியூட்ரிஷியஸ், வேலை குறைவு, அதே சமயம் வந்து ஹோல்சமாகவும் இருக்குங்க. டெஃபினெட்லி டூ கிவ் இட் அ ட்ரை. ஸோ நேர்களே, நீங்கள் நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். நாங்கள் உங்களுக்கு அடுத்த வாரம் மீண்டும் சந்திக்கிறோம். அடுத்த பகுதியில் வந்து நிறைய டிப் ஆஃப் த டே, ஹெல்த் அவேர்னஸ், நியூட்ரிஷன், இதை பற்றி நிறைய குட்டி குட்டி பாயிண்ட்ஸோடு நாங்கள் உங்களுக்காக ரெடியாக இருக்கோம். நீங்கள் நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். அண்ட் விஷ் யூ ஆல் அ வெரி ஹாப்பி வீக்கெண்ட். நாங்கள் உங்களை அடுத்த வாரம் மீண்டும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.